Hello everyone, welcome to Ungal kitchen. இன்னைக்கு வந்து ரெண்டு healthy golden milk recipe with turmeric தான் பார்க்க போறோம். If you like to see more videos, make sure to subscribe to Ungal kitchen. ரெசிபி பார்க்கிறதுக்கு முன்னாடி டர்மரிக்கோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பார்த்துடலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிற மஞ்சப்பொடி வந்து பச்சை மஞ்சள் யூஸ் பண்ணது. இது இந்தியாவில் யூஸ்வலாக அந்த ஜான்வரி டைம், அதாவது பொங்கல் டைமில் வந்து இது நிறைய கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வெயிலில் காய வச்சுட்டு பொடி செஞ்சு அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எனக்கு எங்கள் அம்மா பண்ணி கொடுத்தது. இது கிடைக்கலன்னா நீங்கள் ஆர்கானிக் டர்மரிக் பவுடரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Turmeric milk for cold and cough ரெமெடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சம் பனங்கல்கண்டு, மஞ்சள், மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சம் பால். நீங்கள் கவு மில்க் யூஸ் பண்ணலைன்னா நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக பிளான்ட் பேஸ்ட் மில்க் யூஸ் பண்ணலாம். அதாவது கோகனட் மில்க் இல்லைன்னா ஆல்மண்ட் மில்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கோல்டன் மில்க் ரெசிபி பண்ணுறதுக்கு 2 கப் மில்க் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை நல்லா சூடு பண்ணணும். பால் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா அது பாலில் கரையந்தனையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூடான மஞ்சள் கலந்த பாலை நம்ம சர்விங் கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பனங்கல்கண்டு, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் பனங்கல்கண்டுக்கு பதிலாக ஹனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மில்க் கோல்ட் அண்ட் காஃப், எஸ்பெஷலி நைட் டைம் வர்ற காஃபை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஹோம் ரெமெடி. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ளேவர்ஃபுல் கோல்டன் மில்க் ரெசிபி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட், நட்மெக் பவுடர், cinnamon powder, dry ginger powder, அதோட கொஞ்சம் பால், மிளகுத்தூள், ஹனி அண்ட் டர்மரிக். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸையும் எடுத்ததுக்கப்புறம் நம்ம சூடான டர்மரிக் கலந்த பாலை கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. டர்மரிக் மில்க் பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்குறது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம டர்மரிக்கில் உள்ள curcumin அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மிளகு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டர்மரிக்கில் பார்த்திங்கன்னா நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. ஸோ இப்போ வேர்ல்டு ஃபுல்லாகவே வைடாக டர்மரிக் மில்க் ஆர் எனி ஃபார்மில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. என்னோட துளசி டீ ஃபார் கோல்ட் ரெமெடியை வந்து நான் இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அதையும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் ஐ see you next time.